இந்த இணையத்தில் இணைந்திருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளாகிய உங்கள் அனைவரையும் வரவேற்று வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன். நீங்கள் அனைவரும் வருகின்ற இந்த ஒய்சிபி தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக வேண்டிக் கொண்டு நாம் இந்த வகுப்பை துவங்கலாம். எல்லோரும் ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம். பிரேயர். கெட் ரெடி. சிட் இன் எனி கம்ஃபர்டபிள் மெடிடேட்டிவ் போஸ்டர். மேக் ஷுர் யுவர் ஸ்பைன் மேட் இன் எ ஸ்ட்ரைட் லைன். Get in a straight line. Relax your shoulders. Relax your shoulder. Your hands resting on knees in chin mudra. Your hands are resting on your knees in chin mudra. Gently close your eyes. Gently close your eyes. Take a deep breath in and long breath out. Once again, take a deep breath in and long breath out. Now take a deep breath and start home. மகாமிருத்யுஞ்சய மந்திரம் சாண்ட் ஆஃப்டர் மீ. ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே. சுகந்திம் புஷ்டி வரதனம் உருவார்க்கமிவ பந்தனாம் மிருத்யோர் மூர்ச்சீயமாம்ருதாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே. சுகந்திம் புஷ்டி வரதனம் உருவார்க்கமிவ பந்தனான் மிருத்யோர் மூர்ச்சீயமாம்ருதாத். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே. சுகந்திம் புஷ்டி வரதனம் உருவார்க்கமிவ பந்தனான் மிருத்யோர் மூர்ச்சீயமாம்ருதாத். காயத்ரி மந்திர 3 times சாண்ட் பண்ணல. சாண்ட் ஆஃப்டர் மீ. ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் வருகோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஃப் பிரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம்
பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஃ ப்ரசோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத் சவிதுர் வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஃ ப்ரசோதயாத். ரிக்வேத் மந்திர பல்லம். ஓம் சங்கசத்வம் சம்பதத்வம் சம்ஹோமநாம்சி ஜானதா தேவாபாகம் யதா பூர்வே சஞ்சானானாமுபாசதே சங்கசத்வம் சம்வதத்வம் சம்வோமநாம்சி ஜானதா தேவாபாகம் யதா பூர்வே சஞ்சானானாமுபாசதே பாகம் யதா பூர்வே சஞ்சானானாமுபாசதே சங்கசத்வம் சம்வதத்வம் சம்வோமநாம்சி ஜானதா சங்கதத்வம் சம்வதத்வம் சம்வோமநாம்சி ஜானதா தேவாபாகம் யதா பூர்வே சஞ்சானானாமுபாசதே பாவாகம் யதா பூர்வே ஓம் சஹனாவஹது சஹனௌ புனக்து சஹ வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. Feel the nice vibration and the calmness of your mind. Slowly rub your palms. Keep on your eyes. Concentrate on your eyes. Slowly open your eyes and remove your palms. See the palms. They smile. Feel happy. Be happy. எல்லோரும் எழுந்து நின்னுக்கலாம். சூக்ஷ்ம வியாயாமம். மைக்ரோ சர்க்குலேஷன். நெக் மூமெண்ட். கிரீவ சக்தி விகாசத்தா. கால் பாதம் பேரலா இருக்கட்டும். கைகளை பின்னாடி கட்டுக்கலாம், இல்லைனா ஸ்ட்ரைட்டா வச்சுக்கோங்க. ஓகே, ரெடி. Inhale while go up, exhale down, inhale up, exhale down, inhale up, exhale down, inhale up, exhale down, inhale and straight relax. Now Griva Shakti Vikasa Kattu. Turn your head to right side while exhaling.
Inhale straight and exhale left. Inhale straight and exhale right. Inhale straight, exhale left. Inhale straight and exhale right. Inhale straight, exhale left. Inhale straight and relax. Now tilt your head to right side while exhaling and inhale straight, exhale left. Inhale straight, exhale left. Inhale straight, exhale left. Inhale straight, exhale left. Inhale straight and relax. Griva Sakti Vikasaka. Three neck rotation. Drop your head in front. Inhale right, continue to back. Exhale left, continue to front. Inhale right, continue to back. Exhale left, continue to front. Inhale right, continue to back. Exhale left, continue front and reverse direction. Inhale left, continue to back. Exhale right, continue to front. Inhale left, continue to back. Exhale right, continue to front. Inhale and straighten up, relax. Griva Sakti Vikasaka 4. Inhale and tight. Relax. Inhale and tight. Relax. Inhale and tight movement, relax. Next, shoulder movement. Bhujavalli Sakti Vikasaka. Stand in your posture, same leg. While inhaling, raise both hands sideways. While exhaling, bring your hands down. Sideways edukrom, appadiye edukrom. Inhale up. Exhale down. Inhale up. Exhale down. Inhale up. Exhale down. Purana Bhuja Sakti Vikasaka. Take your right hand front rotation. 1, 2, 3. Okay, normal. Take your left hand. 1, 2, 3. Now right hand reverse rotation back side. Very good. After 3 round, change your hand to left. Take back. 1, 2, 3. Now both hands front rotation. Front, front. 1, 2, 3. And reverse direction. 1, 2, 3. Relax. Now trunk movement. Katti Sakti Vikasaka. Katti Sakti Vikasaka 1. Interlock your fingers in backside. Exhale, exhale back. Inhale front. Exhale back. Inhale back. Exhale front. Inhale back. Exhale front. Inhale straight and relax. Katti Sakti Vikasaka 2. Spread your both legs maximum. Give your hands in support, vista backside. Very good. Inhale back. Exhale front. Inhale back.
Exhale front, inhale back, exhale front, inhale straight and relax. Keep your hands in straight line. Inhale back, exhale front, inhale back, exhale front, inhale back, exhale front, inhale sit up and relax. Now Kati Chakti Vikasaka 4. Raise your both hands in shoulder level. Turn your right side. Very good. Inhale half. Exhale down and turn left. Inhale straight. Exhale right. Inhale straight. Exhale left. Inhale straight. Exhale right. Inhale straight. Exhale left. Inhale straight and relax. Kati Chakti Vikasaka 5. Final round. Raise your both hands shoulder level parallel to ground. Inside wise. Yeah, very good. Now exhale while turning right side. Turn your body. Very good. Very good. Bend your left hand and slowly release and come to the straight and go to left side. Very good. Inhale straight. Exhale right. Inhale straight. Exhale left. Inhale straight. Exhale right. Inhale straight. Exhale left. Inhale straight and relax. Now knee movement. Janga Sakti Vikasaka. A. Janga Sakti Vikasaka. Ukatasana. Raise your hands shoulder level parallel to ground. Exhale down. Inhale up. Exhale down. Inhale up. Exhale down. Inhale up. Relax. Janga Sakti Vikasaka 2. Spread your fingers in toes outside. Keep both your both knees to join together. Pudingal rendu otti vechukom. Very good. Avladha. Okay. Stretches your hands shoulder level. Okay. Exhale down. Raise your heel. Very good. Inhale sedana. Exhale down. Inhale up. Exhale down. Inhale straight and relax. Now Janu Sakti Vikasaka. Bend your right leg and kick the front side fast and bend behind and kick, bend, kick. Okay, relax. Take the left leg. Kick, kick, kick. Very good. Relax. The ankle movement. Pada Moola Sakti Vikasaka. A. Stand in erect position. Raise your body. You can stand in the finger only. Yes, very good. Exhale down. Inhale up. Exhale down. Inhale up. Exhale down. Now Pada Moola Sakti Vikasaka B. Jump with the fingers. Yeah, very good. The next one, Gulpa Pada Prishta Pada Tala Sakti Vikasaka, which means ankle rotation. Take your right leg front and rotate clockwise. 1, 2, 3. Relax. And reverse direction anti-clockwise. 1, 2, 3. Take your left leg clockwise. 1, 2, 3. Anti-clockwise. 1, 2, 3. Relax. Now, Stula Vyayama Macro Circulation
சர்வங்க புஷ்டி, ஸ்ப்ரெட் யுவர் லெக்ஸ், ஸ்ப்ரெட் யுவர் லெக்ஸ் இன் 2 feet டிஸ்டன்ஸ். ஓகே, பிரிங் யுவர் ஹேண்ட்ஸ் ஓவர் த ஹெட், கீப் யுவர் ரைட் ஹேண்ட் ஃப்ரண்ட், லெஃப்ட் ஹேண்ட் பேக். ஸ்லோலி இன்ஹேல் அண்ட் பேக் ஸ்ட்ரெச் அண்ட் டர்ன் யுவர் ரைட் சைட். எக்ஸேல் அண்ட் கம் டவுன் யுவர் ஃபோர்ஹெட் டு டச் டு யுவர் நீஸ். சேஞ்ச் யுவர் ஹேண்ட்ஸ் அண்ட் ஸ்ட்ரெயிட்டன் அப். இன்ஹேல் அண்ட் பேக், டர்ன் யுவர் பாடி டு லெஃப்ட், எக்ஸேல் டவுன், சேஞ்ச் யுவர் ஹேண்ட்ஸ் அண்ட் இன்ஹேல், ஸ்ட்ரெயிட்டன் அப், கிவ் பேக் ஆர்ச், வெரி குட், டர்ன் யுவர் பாடி டு ரைட், exhale down, change your hands, inhale, straighten up and go to back, turn your body to left, exhale, come down, change your hands, inhale, straighten up and back and come to relax. Hridgati, Hridgati, engine run. Stretch your hands in front side, close your fingers, bend your right hand and bend your right leg, stretch the both hand and change, interlock, yeah, interchange, very good. Okay, start fast. Very good, relax, relax. ரிலாக்ஸ். ஒரு நிமிஷம் அப்படின்னு கீழே உட்காந்துக்கோங்க. சிட்டின் தண்டாசனா, ரிலாக்ஸ், கிவ் ரிலாக்ஸ். ஐயோ, அந்த ஜன்னல் திறந்து விட்டு அந்த மலையை இறக்கி விட்டீங்கன்னா கொசு வராது, ஏர் வரும். சார் வீடியோ தெரியுதுங்களா சார்? வாழ்க வர மாட்டேனம்மா. வீடியோ தெரியுதுங்களா சார்? ஆ, சூப்பரா தெரியுதுங்கம்மா, நல்லா பண்றீங்க. Okay, get ready to Surya Namaskar practice. So, நேத்தே சூரிய நமஸ்காரத்துக்கு ஸ்லைடு அனுப்பிட்டேன், நீங்க பார்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு தெரியல. ஜஸ்ட் நாம வந்து ஒரு 2 rounds மட்டும் பண்ணலாம். மந்த்ரா யூஸ் பண்ணி சொல்லலாம், அல்லது ப்ரீதிங் யூஸ் பண்ணி சொல்லலாம், அல்லது ப்ரீதிங்கோட நம்பர் சொல்லி சொல்லலாம், ப்ரீதிங் நம்பரை யூஸ் பண்ணி சொல்லலாம், இல்லைன்னா அந்த ஆசனாவோட பேர் சொல்லி சொல்லலாம். ஸோ நீங்கள் டீச் பண்ணும்போது இந்த ஆங்கிளில் அவங்க வந்து மந்த்ராவோட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா மந்த்ராவோட ஆசனா பண்ண வேண்டியதுதான். இல்லை ப்ரீதிங்கோட பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீதிங்கை சொல்லி ஆசனா சொல்லலாம், இல்லைன்னா நம்பர் கவுண்டிங் கொடுக்கலாம். ஸோ எப்படினாலும் இந்த ஒரு ஸ்லைட்லேயே இந்த சூரிய நமஸ்காரத்தினுடைய ஒட்டுமொத்த இதுவும் எல்லாம் உள்ளார போட்டிருக்கேன். இந்த வகையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். ஒவ்வொரு மாடலும் நம்ம பார்க்கலாம். ஸோ நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, லெஃப்ட் சைடு மட்டும் பேக் எடுத்து லெஃப்ட் சைடு ஃப்ரண்ட் கொண்டு வரோம், 2 தடவை அதமுக்த சவாசனம் போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேரியேஷன். ஓகே, ஸ்டாண்ட் இன் யர் போஸ்டர், கம் டு த பிரணமாசனா, ரெடி போஸ்டர், கண்களை முடிக்கலாம். சாண்ட் த ப்ரேயர் மந்த்ரா ஆஃப்டர் மீ. ஓம் ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யாபி ஹிதம் முகம் தத்வம் பூஷண பாவ்ருணு
சத்ய தர்மாய திருஷ்டயே. நேத்தெல்லாம் நீங்களோட டாஸ்க் உங்களோட ஹோம்ஒர்க்ல இதை பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க பண்ணதெல்லாம் சரியா பாடிருக்கீங்களான்னு இப்ப செக் பண்றதுக்காக தான். நேத்து வந்து ஐஸ்வர்யம்மா மட்டும்தான் எல்லா சாண்டிங்கும் சாண்ட் பண்ணி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஒரு சில கரெக்ஷன் இருந்தது குட்டி குட்டி, அதை இப்ப கரெக்ஷன் பண்ணிப்பாங்க. ஸோ உங்களோட டாஸ்க் அன்னன்னைக்கு ஒர்க்கை நீங்க அன்னன்னைக்கு முடிச்சிங்கன்னா, இன்னைக்கு நீங்க இதை பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க குவாலிஃபைடு. நாளைக்கு நீங்க பண்ணிட்டீங்கன்னா குவாலிஃபைடு. 30 நாள் குவாலிஃபை பண்றோம், 31வது நாளும் நம்ம குவாலிஃபை பண்றோம். ஸோ இந்த சூரியனை வேண்டிக் கொண்டு நீங்க உங்களோட டாஸ்க் எல்லாம் முழுசா கம்ப்ளீட்டா முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க இந்த மந்திரத்தை இன்னொரு தடவை சேன் பண்ணலாம். ஓம் ஹிரண்மயேன பாத்ரேன முகம் தத்வம் பூஷண பாவ்ருணோ சத்ய தர்மாய திருஷ்டயே. இப்ப மந்த்ராவோட நம்ம ஆசனம் பண்ணலாம். ஓம் மித்ராய நமஹ, ஓம் ரவயே நமஹ, ஓம் சூர்யாய நமஹ, ஓம் பானுவே நமஹ, ஓம் கஹாய நமஹ, ஓம் பூஷணே நமஹ, ஓம் ஹிரண்ய கர்ப்பாய நமஹ, ஓம் மரீச்சே நமஹ, ஓம் ஆதித்யாய நமஹ, ஓம் சவித்ரே நமஹ, ஓம் ஹர்காய நமஹ, ஓம் பாஸ்கராய நமஹ. அப்படின்னு இல்லைங்க, அதே பொசிஷன்ல. ஸோ நீங்க வந்து ஓம் சொல்றோம், மித்ராய சொல்றோம், நடுவில் ஏதோ ராம் ரீமன் இருக்கே சார், பீஜ மந்திரம் மந்த்ராவோட நீங்க பீஜ மந்த்ரா இணைஞ்சி சொல்லுங்கன்னு சொன்னாங்கன்னா, முதல்ல இருக்கக்கூடிய 6க்கும் பீஜ மந்த்ரா இருக்கும், அதே ரிப்பீட் ஆகி திரும்ப 6 ஆசனக்கு வரும். ஓம் ராம் மித்ராய அப்படி சொல்ல வேண்டி வரும். அப்புறம் ராம் ரீம் ரூம் ரைம் ரவும் ரஹா, இதுதான் பீஜ மந்த்ரா. நீங்கள் வேணும்னா அதை ஆட் பண்ணிக்கலாம், வேணும்னான்னு இல்லை, நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கணும். ஒருவேளை அங்கே டீச் பண்ணும்போது அவங்க கேட்டாங்கன்னா பண்ணுங்க, கேட்கலை அப்படின்னு சொன்னால் நீங்களாக போட்டு பீஜ மந்திரத்தில் கன்ஃபியூஸ் ஆகி குழப்பம் வர வேண்டாம். பட் ஆனால் இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். சொல்லும் பொழுதே ஓம் ராம் மித்ராய நமக, ஓம் ரீம் ரவையே நமக, ஓம் ரூம் சூர்யாய நமக, ஓம் ரைம் பானுவே நமக, ஓம் ரவும் ககாய நமக, ஓம் ரஹ பூசனே நமக, ஓம் ராம் இரண்ய கர்ப்பாய நமக, ஓம் ரீம் மிருச்சியே நமக, ஓம் ரூம் ஆதித்யாய நமக, ஓம் ரைம் சவித்ரே நமக. இதில் ஸ்லைடில் 2 தடவை வந்திருக்கு, ஒரு தடவை டெலிட் பண்ணிக்கலாம். ஓம் ரவும் அருக்காய நமக, ஓம் ரஹ பூசனே நமக. இப்படி பீஜ மந்திரம் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் மந்திரம் யூஸ் பண்ண இந்த மாதிரி பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் இஸ் இன்னொரு ஸ்டெப்பில் எப்படி பண்ணலாம், இப்போ நம்ம ப்ரீத்திங்கோட பண்ணலாம். இப்போ இருக்கிற பொசிஷனில் ப்ரீத் நார்மலாக பண்ணுறோம், பிரணமாசனா ப்ரீத் நார்மல். இன்ஹேல் 2, எக்ஸேல் 3, இன்ஹேல் 4, எக்ஸேல் 5, ஹோல்ட் பிரத் 6, இன்ஹேல் 7, எக்ஸேல் 8, இன்ஹேல் 9, எக்ஸேல் 10, இன்ஹேல் 11,
எக்ஸேல் 12. இப்படி கவுண்டில் நீங்கள் இந்த கவுண்ட்டை கொடுத்தும் நீங்கள் நம்பர் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி காட்டலாம், இல்லை நீங்களும் டீச் பண்ணலாம். இன்னொரு மெத்தட், நேம் சொல்லி பண்ணுறது, ப்ரீதிங்கோட நார்மல் ப்ரீதிங். ஐயா ஐயா, அந்த அஸ்வசஞ்சாசனா பண்றப்போ லெஃப்ட் லெக் போயிட்டு லெஃப்ட் லெக் ரிட்டர்ன் வர மாதிரி சொன்னீங்க. ஆமா, அப்ப ரைட் லெக் யூஸ் பண்றது இல்ல, நீங்க லெஃப்ட் பேக் எடுத்து திருப்பி ரைட், சாரி லெஃப்ட் ஃப்ரண்ட் கொண்டு வந்தீங்கன்னா நீங்க அந்த பொசிஷனை கவனிச்சு பாருங்க, உங்களோட பாடி ரெண்டு பக்கமும் சேஞ்ச் ஆயிருக்கும். போகும்போது இருந்த பொசிஷனும் வரும்போது இருந்த பொசிஷனும் மாறி இருக்கும். ஓகே ஓகே, சரி. அப்போ ஆல்டர்னேட்டிவ் எடுத்துட்டு வர தேவையில்லை, அது ஓகே. பட் இந்த சிலபஸ்ல ஆல்டர்னேட்டிவ் தேவையில்லை. சிலபஸ்ல மொத்தமா சூரிய நமஸ்காரம் தான் கொடுத்துருக்காங்க. பட் பதஞ்சலி யோக பீத்துல சுவாமிஜி மகாராஜ் வந்து சூரிய நமஸ்காரத்தை வந்து இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க தான் நம்மளை க்வெஸ்சன் பண்ண போறாங்க. ஒருவேளை அவங்க அங்க க்வெஸ்சன் கேட்கும் போது நீங்க ஏன் லெஃப்ட் லெக் எடுத்திருக்கீங்கன்னா, பதஞ்சலி யோக பீத்துல எங்களுக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க. ஓகே, ஆசன பேர் சொல்லி சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? நார்மல் ப்ரீதிங் பிரணமாசனா, அல்லது பிரணமாசனா ப்ரீத் நார்மல், இன்ஹேல் அஸ்த உட்டானாசனா, எக்ஸேல் பாத அஸ்தாசனா, இன்ஹேல் அஸ்வ சஞ்சலானாசனா லெஃப்ட் பேக், எக்ஸேல் அதமுக்த சவாசனா, ஹோல்ட் பிரத் அஷ்டாங்க நமஸ்காரா, இன்ஹேல் புஜங்காசனா, எக்ஸேல் அதமுக்த சவாசனா, இன்ஹேல் அஸ்வ சஞ்சலானாசனா லெஃப்ட் ஃப்ரண்ட், எக்ஸேல் பாத அஸ்தாசனா, ஹின்கேல் அஸ்த உட்டானாசனா, எக்ஸேல் பிரணமாசனா. ஓகே, நீங்க அப்படியே கை அப்படியே வச்சுக்கோங்க. கம்ப்ளீட் மந்த்ரா இதெல்லாம் சேர்த்து இந்த பீஜ மந்த்ராவோட சேர்ந்து எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். நான் சேன் பண்ணதுக்கு அப்புறம் பண்ணுங்க. ஓம் ராம் ரீம் ரூம். Raim Raum Raha Mitra Ravi Surya Bano Kaha Bhusana Hiranya Garba Maricha Aditya Savitru Arka ஸ்கரேவ்யோம் ஓம் ஸ்ரீ சவித்ரே சூரிய நாராயணாய நமஃ. ஓம் ஸ்ரீ சவித்ரே சூரிய நாராயணாய நமஃ. Very good, relax. Go to savasana, relax. Standing to sitting, sitting to dandasana, dandasana to supine. Relax, feet apart, hands near to body. Palms facing towards ceiling. Gently close your eyes. Relax. Relax your body parts. Become aware of your foot, ankle, calf muscle, knee joint, thighs, hip, stomach,
chest, back of the body, shoulders, right hand, left hand, back of the head, face, forehead, eyebrows, eyelids, eyes, nose, upper lip, lower lip, tongue, teeth, cheek. Become aware on all body parts, head to toes, toes to head. You relax, relax, relax. Bring your legs, both leg together. Raise your hands over to the head and join. Switch the leg down and raise your hands. Yes. Inhale, stretch, stretch and relax. Inhale, stretch, stretch and relax. Turn your right side. Now left side, turn your left side. Very good. Give your hand support and sit down. So sitting to standing, asanas practice. Stand in base pose, prarambhik siddhi. Inhale, raise your both hands. Yeah, very good. Stand. Tadasana. Do not raise your heels. Just you stand. Only your hands once rising. Very good. Slowly exhale, come down. How to raise your hands? Inhale your hands. Turn your palms. Go up and join. Slowly exhale, bring your hands, turn your palms and come to relax. This is Tadasana. Next one is Hasta Uttanasana. Inhale, raise your hands, turn your palms, join and inhale again, rise your heels and slowly exhale and come down. Release. Very good. This is Hasta Uttanasana. Next one is Virukshasana. Bend your right leg. Yeah, very good. Alteration, very good, super. Concentrate in your one point of the front. Do not close your eyes. This is very good balancing asana. Anyone have knee joint pain or rheumatoid arthritis? You must not practice. Others can perform the practice. This is very good concentration asana. Slowly release and change your legs. Slowly come to normal position. This is Vrikshasana. Another one, Ardha Chakrasana. Bring your both hands on waist of the back side. Inhale, back. Maintain the asana for a few seconds. Breathe normal. Now slowly exhale and come down. Relax. Pada Astasana. Raise your both hands. Exhale. Exhale, come down. Keep your hands side of the palms. Your head, try to your head to touch your knees. Yeah, very good. Slowly inhale and straighten up.
and relax one more time. Slow on. Inhale, raise your both hands. Continue to back. Exhale fully and come to forward. Very good. Maintain the asana here for few seconds. Breathe normal. Breathe normal. Be remember sthira sukham asanam. Maintain the asana for few seconds. Slowly inhale and rise up. Exhale down. ஆசனம் பண்ணும்போதே நீங்கள் யார் பண்ணக்கூடாது பண்ணுங்கிறதெல்லாம் பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு பண்ணணும். நான் ப்ராக்டிஸ் மட்டும் வேகமாக கொடுத்துட்டு போகிறேன். எல்லாரும் பண்ண முடியாது ஒரு டீச் பண்ணும்போது. ஸோ யாருக்காவது வந்து சர்வைக்கல் ஸ்பாண்டலைட்டிஸ் அல்லது லம்பார் ஸ்பாண்டலைசிஸ் இருக்குது அப்படின்னா அவங்க பண்ணக்கூடாது. ஸோ எனி ஒன் லம்பார் ஸ்பாண்டலைசிஸ் ஆர் சர்வைக்கல் ஸ்பாண்டலைஸ் ஆர் ஹெவி அப்டமல் சர்ஜரி ஆர் ஹை பிபி ஆர் ஹார்ட் ப்ராப்ளம் தே மஸ்ட் நாட் டூ ப்ராக்டிஸ் அதர்வைஸ் கேன் பெர்ஃபார்ம் த ப்ராக்டிஸ் எப்படின்னு நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கணும், ப்ரிகாஷன். ஸோ அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இன்ஹேல் பண்ணுறீங்க, ஓகே பேக் போகிறாங்க, எக்ஸேல் பண்ணி அந்த பொசிஷன் வந்துடுறாங்க. எக்ஸேல் பொசிஷன் அந்த முடிஞ்ச உடனே அவங்களுக்கு நம்ம ப்ரீதிங் வந்து நார்மல் ப்ரீதிங் பண்ணணும்னு சொல்லணும். அப்போ தான் அவங்களோட ஆசனால் வந்து அந்த பாராசிம்பத்திக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகும், அந்த ரிலாக்ஸேஷன் ஃபீல் பண்ண முடியும். ஸ்திர சுகம் ஆசனம் ஒரு ஆசனம் அப்படிங்கிறது அந்த ஆசனாக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். ஒரு சில ஆசனா ரொம்ப நேரம் பண்ண முடியும், ஒரு சில ஆசனா ரொம்ப நேரம் பண்ண முடியாது. அப்போ அந்த ஆசனாக்கு தகுந்த மாதிரி ஒரு சில ஆசனா ஒரு நிமிஷம் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ 30 seconds முடிஞ்ச உடனே 30 seconds ஓவர், ரிமைனிங் 30 seconds மோர், அப்புறம் ஒரு 15 seconds மோர் நம்ம அந்த கவுண்டிங் கொடுத்தோம்னா சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு நிமிஷம் நிற்க முடியலன்னா if you cannot maintain the asana you can release your asana without my instruction otherwise you can maintain the asana இப்படி நாம வந்து ஒரு ஆசனாவோட கமாண்ட் வந்து நாம ஃப்ளோவா கொடுத்தே இருந்தா மட்டும் தான் அவங்க மெயின்டெய்ன் பண்ணுவாங்க. சோ ஒரு ஆசனா ரீச் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க நார்மல் பிரீதிங்க்கு வந்துரணும், ஆசனா ஹோல்ட்லயே இருக்க முடியாது. சோ இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்படி தான் நீங்க ஆசனா டீச் பண்றதுக்கு பிளான் ப்ரிபேர் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் இஸ் திரிகோண ஆசனா. இப்ப ஸ்டாண்டிங் பொசிஷன்ல நார்மல் பிரீதிங் போதுமானது. நமக்கு இருக்கிறது வந்து ஒரு ஒரு நிமிஷம் தான் கொடுப்பாங்க நீங்கள் டீச் பண்ணுறதுக்கு, ஒரு நிமிஷம் இல்லைனா ரெண்டு நிமிஷம் கொடுப்பாங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் நாம் வந்து இதெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நமக்கு சிம்பிளாக அந்த ஆசனா வந்து நம்ம எடுத்துக்கிறோம். தடாசனா எப்படி நிற்கணும் அவ்வளோதான். அஸ்த உட்டான ஆசனான்னா நம்ம கை காலும் மேலே ஹீல் ரைஸ் பண்ணிக்கிறோம். விருக்ஷாசனா வந்து பேலன்சிங் ஆசனா. அர்த்த சக்கராசனா ஜஸ்ட் நீங்கள் கையை பேக்கில் கொடுத்து பேக் போகிறீங்க. ஒரு ஆசனா இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்னா ப்ரிப்ரேட்டரி மூமெண்டில் பண்ண மாதிரி இங்கே வந்து ஃபாஸ்டாக பண்ணக்கூடாது. ஸோ போய் ஒரு ஆசனால நிறுத்திடணும். அதுக்கப்புறம் நாமளும் நிற்கணும். நம்மளை ஆசனை பண்ண சொன்னால் நம்ம போய் நிற்கணும். அவங்க சொல்லுவாங்க 30 seconds at least 30 seconds நீங்கள் அந்த ஆசனால் ஹோல்டு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நிற்கணும். அதே போல் தான் பாத அஸ்தாசனான்னு சொன்னோடனே நாம் ப்ரிப்ரேட்டரி மூவ்மெண்ட் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ பாத அஸ்தாசனா பாதம் அஸ்த போய் ரெண்டும் கையும் காலும் ஒன்றா சேர்ந்து ஒருத்தர் நின்றுட்டு இருக்கு. ஸோ மெயின்டைன் பண்ணுறோம். நெக்ஸ்ட் த்ரிகோண ஆசனா. வேரியேஷன் இங்கே எப்படி பண்ணணுங்கிறத மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய ஆசனா நிறைய ட்ரெடிஷனில் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பண்ணிகிட்ருப்போம். பட் இங்கே வந்து சுவாமிஜி மகாராஜ் எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த ட்ரெடிஷன் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் ஒய்சிபிக்காக. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. த்ரிகோணாசனா, ரைஸ் யுவர் போத் ஹேண்ட்ஸ். எஸ் வெரி குட். ஃபீட் அபார்ட் 2 feet டிஸ்டன்ஸ். வெரி குட். ரைஸ் யுவர் போத் ஹேண்ட்ஸ் ஷோல்டர் லெவல் அண்ட் பெண்ட் யுவர் ரைட் சைட் வைல் எக்ஸேலிங் சேம் சைடு. Just you keep your hands ankle on ankle and turn your palm, see the left palm. Very good. Slowly inhale and straighten up.
Katrasthanasana, the other side. Exhale, come down left. Raise your hand ceiling and see the ceiling. Very good. Maintain the asana for a few seconds and complete release to straight. So, Trikonasana. Parsava Konasana. Same leg position is same. Spread your legs 2 feet distance. Inhale, straight your hands, shoulder level, in sidewise. Just turn your right leg to right side. Turn your foot to right side. Bend your right knee. Yeah, very good. Keep your right hand back side of the palm. Very good. Arna Rajeshwari ma super panirkinga correct. See the left palm. Maintain the asana for few seconds. Remember sthira sukham asanam. Breathe normal. Slowly inhale and straighten up. Straighten up your right foot. Now turn your left. Bend your right knee. Turn your very good. Keep your hands on back of the left palm. Now see the right palm. Maintain the asana for few seconds. Normal breathe. And slowly inhale, come up. And exhale, down your hands. Legs together. This is Parsava Konasana. The third one is Katti Chakrasana. Bring your both hands in front, shoulder level, yes, parallel to ground. Breathe normal. Inhale fully and exhale, turn your right side. This is a hip twist. Slowly inhale, straighten up and exhale left. Inhale straight. Relax. Exhale. Bring your hands down. So this is Katti Chakrasana. Katti Chakrasana. Parsava Konasana. Munna kaala bend panni panningalad. Moonu asana idhula. Trikonasana la. So Trikonasana series la vandu moonu. Kaala spread pandringa. Same side bend pandringa. Trikonasana. Kaala bend panni paadathu pinnadi kaiya vechinga Parsava Konasana. Katti Chakrasana. கையை நீங்கள் முன்னாடி வச்சு ட்விஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அது கட்டி சக்கராசனா. இதோட ஸ்டாண்டிங் ஆசனா ஓவர். ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த மூணு ஆறு ஆறு ரெண்டு எட்டு ஆசனா வந்து இந்த ஸ்டாண்டிங் ஆசனாவில் இருக்கு. ஸோ இந்த எட்டு ஸ்டாண்டிங் போஸ்டரில் நீங்கள் சொன்னாங்கன்னா இந்த ஆசனாவில் எது கேட்டாலும் இது ஸ்டாண்டிங் நீங்கள் எழுந்து நின்னீங்கன்னா தான் உங்களுக்கு ஓகே. நீங்கள் இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துட்டு ஆசனா பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பிடிச்சிருவாங்க. ஓகே, இப்போ சிட்டிங் போகலாம். எப்படி போகணும்? அப்படியே ஸ்குவாட்டிங் வரோம். எஸ், கையை ரெண்டு கீழே கொண்டாந்து வைக்கிறோம். லெக்கை முன்னாடி எடுத்துக்கிறோம். வெரி குட். ரிலாக்ஸ். பிராரம்பிக் ஸ்திதி ஆர் பேஸ் போஸ் ஆர் ரிலாக்ஸ் போஸ் ஆர் ஆர் தண்டாசனா. தண்டாசனா ஈஸியாக ஒரு ஆசனம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ தண்டாசனம் கொடுத்து நீங்கள் கண்களை மூடி ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா க்ளோஸ் யுவர் ஐஸ் அண்ட் ப்ரீத் நார்மல். திஸ் இஸ் தண்டாசனா. மெயின்டைன் த ஆசன் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ். நீங்கள் சான்ஸ் கொடுங்க சார், 3 நிமிஷம் கொடுங்க சார், 5 நிமிஷம் கொடுத்தா கூட நான் இதுலேயே இந்த மெயின்டைன் பண்ணுறேன் இந்த ஆசனாவில். வெரி டஃபஸ்ட் ஆசனா திஸ் இஸ் தண்டாசனா. திஸ் இஸ் ரிலாக்ஸேஷன் ஆசனா இன் சிட்டிங். ஓகே, நவ் பத்ராசனா. பத்ராசனா வெரி ஈஸி. Bring your, bend your right and leg, knees, keep butterfly, just like that. Fingers interlock panni keela vachikrom. So, neenga hold pannikringa badrasanam, avladhan badrasanam. So, no movement, this is not preparatory movements. This is a badrasana, neenga andha position la ninna podum. Actually, badrasanam kaal mela nippanga, but inga vandhu namakku Swamiji Maharaj vandhu ellarku easy-a irukku nu solittu ipdi simple-a solli kodutharkar.
ஓகே, நீங்கள் இந்த பொசிஷனில் உங்களோட ஸ்பைன் ஸ்பைன் எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். க்ளோஸ் யுவர் ஐஸ், கான்சென்ட்ரேட் யுவர் பாடி போஸ்டர்ஸ். ஸோ ஸ்லோலி ஓப்பன் யுவர் ஐஸ் அண்ட் ரிலீஸ், ஸ்ட்ரெச் யுவர் போத் லெக்ஸ். அகைன் யூ பிரிங் யுவர் ஹேண்ட் சைட் வைஸ். நவ் பத்மாசனம், பெண்ட் யுவர் ரைட் லெக் ஃபர்ஸ்ட், கீப் ஆன் த லெஃப்ட் தை, அகைன் பெண்ட் த லெஃப்ட், கிராஸ் கிராஸ் யா. எனி ஒன் ஹாவ் பெயின் ஆர் யூ கெனாட் பெர்ஃபார்ம் த ஆசனா, யூ கோ டு அர்த்த பத்மாசனா. டோன்ட் ட்ரை, டோன்ட் புஷ் யுவர் லெக் அண்ட் டோன்ட் மேக் யுவர் பெயின் ஆர் எனி இன்ஜுரி. கீப் யுவர் ஹேண்ட்ஸ் இன் சின்முத்ரா ஆர் நீஸ், ஸ்பைன், நெக், ஹெட் இன் எ ஸ்ட்ரெயிட் லைன். ஜென்ட்லி க்ளோஸ் யுவர் ஐஸ், பிரீத் நார்மல். திஸ் இஸ் ஏ மெடிடேட்டிவ் ஆசனா, திஸ் இஸ் வெரி குட் ஆசனா ஃபார் மேக் காம்னஸ் ஆஃப் யுவர் மைண்ட். திஸ் ஆசனா நோ ப்ரிகாஷன்ஸ், ஒன்லி ப்ரிகாஷன்ஸ் ஃபார் ரூமடாய்டு ஆர்த்ரைட்டிக் பேஷண்ட். எனி ஒன் ஹாவ் நீ பெயின், யூ டு நாட் பெர்ஃபார்ம், அதர்வைஸ் கேன் பெர்ஃபார்ம் திஸ் ஆசனா. ஸோ மெயின்டைன் த ஆசனா, ஃபீல் த ஸ்திர சுகம் ஆசனம், ரிமெம்பர் த டெஃபினேஷன்ஸ் ஆஃப் ஆசனா. ஸ்லோலி ரிலீஸ் த ஆசனா, ஃபர்ஸ்ட் ரிலீஸ் யுவர் லெஃப்ட் லெக், ஸ்ட்ரெச் யுவர் லெஃப்ட் லெக் அண்ட் ரைட் லெக், ரிலாக்ஸ், கோ டு பேஸ் போஸ். நெக்ஸ்ட் ஆசனா வஜ்ராசனா, பெண்ட் யுவர் ரைட் லெக், கீப் அண்டர் த பட்டக்ஸ் அண்ட் லெஃப்ட் லெக், ஜஸ்ட் ஸ்ப்ரெட் யுவர் ஹீல், சிட் இன் கம்ஃபர்டபுள் ஆன் த நீஸ், வெரி குட். கீப் யுவர் ஃபிங்கர்ஸ் இன் சின் முத்ரா ஆன் நீஸ், மேக் ஷுவர் யுவர் ஸ்பைன், நெக், ஹெட் இன் எ ஸ்ட்ரெயிட் லைன், ஜென்ட்லி க்ளோஸ் யுவர் ஐஸ், கான்சென்ட்ரேட் யுவர் போஸ்டர்ஸ். திஸ் இஸ் எ வெரி குட் ஆசனா, திஸ் இஸ் ஒன்லி ஆசனா ஃபார் யூ கேன் பெர்ஃபார்ம் ஆஃப்டர் ஃபுட். திஸ் இஸ் வெரி குட் ஆசனா ஃபார் டைஜஸ்டிவ் சிஸ்டம் அண்ட் டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன், ஆன்டி ஏஜிங். ஸோ இந்த ஆசனை பற்றி ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ், எந்த ஆசனா பண்ணாலும் நீங்கள் ஒரு ஆசனா கொண்டு போய் உட்கார வச்சுட்டு ப்ரீத் நார்மல்னு சொல்லிட்டு இந்த ஆசனை பற்றின விஷயங்களை நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பெனிஃபிட்ஸ் சொன்னீங்கன்னா ஓகே, அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுவாங்க. ஸோ நீங்கள் அவ்வளோதான், ஒரு ஆசனா கொண்டு போயிட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுறீங்க. இப்போ இந்த ஆசனால இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம், இஃப் யூ ஃபீல் எனி பெயின் இன் த ஆங்கிள், யூ கேன் ரிலீஸ் வித்தவுட் மை இன்ஸ்ட்ரக்ஷன், யூ கேன் ரிலீஸ் அதர்வைஸ் யூ கேன் மெயின்டைன். ஸோ யாருக்காவது ஹீல் பெயின் வருது, பெர்ஃபார்ம் பண்ண முடியல, நீ பெயின் வருது அப்படின்னா நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம டீச் பண்ணோம்னா ஓகே, இவங்க வந்து ஸ்டூடெண்ட்டோட அக்கறையாக இருக்காங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ வஜ்ராசனம் எல்லாராலும் ஈஸியாக உட்காந்துட முடியாது, பழகாதவங்க கஷ்டமாக இருக்கும், பாடி வெயிட் இருக்கும், ஒரு சில கால் இதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. வஜ்ராசனம் நாம் உட்காரோங்கிறது பெரிய விஷயம் இல்லை, நாம் எப்படி டீச் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். ஸோ ரிலீஸ் யுவர் வஜ்ராசனா, ரிலீஸ் யுவர் சின்முத்ரா அண்ட் பிரிங் யுவர் லெஃப்ட் லெக் ஃப்ரண்ட் அண்ட் ரைட் லெக் ஃப்ரண்ட், ரிலாக்ஸ், கோ டு பேஸ் போஸ். நவ் யோக முத்ராசனா, சிலபஸ் நல்லா வார்த்தையை பாருங்கள், யோக முத்ர ஆசனா, யோக முத்ரா ஆசனா பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து யோக முத்ராவில் என்ன பண்ணுவோம், மகா முத்ராவை போய் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அவங்க டப்புன்னு பிடிச்சிருவாங்க. ஸோ அப்போ மகா முத்ரா என்ன அப்படின்னு கேட்பாங்க. யோக முத்ரா ஆசனா, கோ டு பத்மாசனா, பெண்ட் யுவர் ரைட் லெக், பத்மாசனம் பண்ண முடியல அப்படின்னா அர்த்த பத்மாசனத்தில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சுகாசனத்தில் வச்சுக்கோங்க. பட் எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் பத்மாசனம் போட்டு பண்ணிவிடுங்க, இல்லைன்னா டப்புன்னு ஒரே வார்த்தை கேட்டிருப்பாங்க, ஆர் யூ டீச்சர், ஆர் ஆர் யூ ப்ராக்டிஸிங் அப்படி கேட்டிருவாங்க நம்மளை வந்து. ஸோ நம்மளால் வர முடியல, ஒரு போஸ்டர்ஸ் வர முடியலன்னா ஏன் வர முடியலன்னு கேட்பாங்க.
அதனால வந்து யோக முத்ரா ஆசனாவுக்கு வந்து பத்மாசனா, யோக முத்ரா ஆசனான்னு சொன்ன உடனே நமக்கு பத்மாசன சீரீஸ் ஞாபகம் வரணும். நீங்கள் உடனே முத்ரா அண்ட் பத்தாவில் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஸோ மேக்ஸிமம் லாஜிக்கலாக திங்க் பண்ணுங்கள். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு போவாங்க, ப்ரேயர் கொண்டு போவாங்க, அதுக்கப்புறம் சூரிய சூக்ஷ்மியமா சூரிய நமஸ்காரம், அதுக்கப்புறம் இந்த ஆசனாஸ் பண்ணுவோம். ஆசனா பண்ணும்போது முத்ராங்க உடனே நீங்கள் முத்ராவுக்கு போயிடாதீங்க, பிராணாயாமாவுக்கு போகிறாங்கன்னா தான் முத்ரா பந்தாவுக்கு போவாங்க. அப்போ நீங்கள் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆசனா பண்ணும்போது திடீர்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஆசனா சீரீஸில் இருக்கும்போது யோக முத்ராசனா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய இடம், ஏன்னா போன எக்ஸாமில் நிறைய பேர் இந்த இடத்துல தப்பு பண்ணாங்க. ஸோ யோக முத்ராசனா சொன்னோடனே நம்ம பத்மாசனத்துக்கு வந்துடுறோம். ஸோ உங்களோட கையை கொண்டு போய் பின்னாடி கட்டிக்கிறோம். ஸோ கிராஸ்ப் யுவர் லெஃப்ட் ஹேண்ட் வித் த ரைட், ஓகே, ஸ்ட்ரெயிட்டன் அப் யுவர் பாடி, பிரீத் நார்மல், இன்ஹேல் ஃபுல்லி அண்ட் எக்ஸேல் கம் டவுன், யுவர் ஃபோர்ஹெட் டச் டு த மேட், கீப் யுவர் ஃபோர்ஹெட் ஆன் மேட், ஸ்லோலி இன்ஹேல் அண்ட் ஸ்ட்ரெயிட்டன் அப். ஸோ இதுலேயும் உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரிகாஷன் சொல்லணும், யாருக்காவது நீ பெயின் இருக்குது, ஜாயின் பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டாம், மற்றவங்களாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். உங்களால் ரொம்ப ஃபார்வர்ட் பண்ண முடியல, உங்களோட மேட்டை போய் தரையில் வைக்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மெயின்டைன் பண்ணுங்கள் அப்படின்னு நாம் சொல்லணும். ஆனால் நாம் போய் டச் பண்ணியிருக்கணும். நாம் டீச் பண்ணும்போது மற்றவங்களுக்கு நீங்கள் கன்செஷன் கொடுக்கலாம், ஆனால் நாம் அதை பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா நாம் பண்ணணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 3-4 டைம்ஸ் நீங்கள் வந்து பத்மாசனம் போட்டு உட்காருங்க, கால் ஃப்ரீ ஆகட்டும், 1 வீக்கில் எல்லாமே சரியாயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஹெட் வந்து பாதி தான் வருது அப்படின்னு சொன்னால், ஸோ மறுபடியும் இன்னொரு தடவை கம்ப்ளீட்டாக எக்ஸேல் பண்ணிங்கன்னா இன்னொரு 1.5 அடி இறங்கும். ஸோ அது போல் நீங்கள் ட்ரை பண்ணி உங்களோட ஹெட்டை கொண்டு போய் தரையில் வைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிவிடுங்க. ஸோ யோக முத்ராசனா, யோக முத்ராசனா இந்த வார்த்தையை தொடர்ந்து பர்வதாசனா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. ஸோ பத்மாசனம் சீரீஸ் ஆஸ் பர் லாஜிக்கலாக எடுத்தோம்னா பத்மாசன சீரீஸில் இருந்து நாம் அப்படியே நம்ம முட்டியில் எழுந்து நிற்கலாம். ஸோ பர்வதாசனா, ஆனால் இது வந்து பேலன்சிங் ஆசனம், நமக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகும். இதுக்கு எக்ஸாமில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்னால் நான் சொல்கிறேன், போன தடவை இதே பர்வதாசனம் எனக்கு எக்ஸாமுக்கு வந்தது, பட் மெயின்டைன் 1 மினிட்னு சொன்னாங்க. அப்போது 1 மினிட் என்னால் நிற்க முடியாது அப்படின்னு யோசனை பண்ணப்போ நான் திரும்ப போய் கேட்டேன் அவங்ககிட்ட, சார் பத்த பர்வதாசனா ஆர் பர்வதாசனா, சூரிய நமஸ்கார பர்வதாசனா அப்படி கேட்டேன். அவங்க சூரிய நமஸ்கார பர்வதாசனம்னு எனக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ பத்த பர்வதாசனம் அப்படின்னா பத்மாசனத்தில் இருக்கக்கூடிய பர்வதாசனம் அப்படின்னும் போது நாம் வந்து ஸோ இந்த மாதிரி வந்து நின்று கையை நாம் ரைஸ் பண்ணலாம். அதர்வைஸ் நீங்கள் ஸோ இது வந்து அர்த்த பத்மாசனத்தில் இது பாசிபிள். ஸோ அர்த்த பத்மாசனம் அப்படி நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு கால் பின்னாடி இருக்கும், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹோல்டு பண்ணலாம், இப்படி நிற்கலாம். ஆனால் பூர்ண பத்மாசனத்தில் நீங்கள் இப்படி நின்னீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து லேடிஸ் எல்லாம் ஈஸியாக வந்து ஏமாற்றிடலாம். சுடிதாரை முன்னாடி போட்டிருந்து கரெக்டாக கால் பத்மாசனத்தை மறைச்சி வச்சுருக்க மாதிரி வச்சுருந்து அப்புறம் எழுந்து நின்று அதுக்கப்புறம் பண்ணிடலாம். ஸோ ஜென்ஸுக்கும் அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் இருக்குது, என்ன பெர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ ஒரு வேளை இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நம்ம பண்ணும் கிடையாது, பட் ஆனால் நம்ம பண்ண முடிஞ்சது. இப்போ வந்து வேரியேஷன் மட்டும் புரிஞ்சுக்கலாம். பத்த பர்வதாசனான்னு சொன்னாங்கன்னா இந்த ஆசனாக்கு வரணும். ஒரு வேளை சாதாரணமாக பர்வதாசனம்னு சொல்கிறாங்கன்னா நீங்களே டப்புன்னு சூரிய நமஸ்காரத்தில் போயிடுங்க. அதில் வந்து நம்ம அதமுக்த சவாசனம் பண்ணோம் இல்லையா, அதுக்கு பேரும் பர்வதாசனம் தான் பேர். ஸோ அது பண்ண போதுமானது. அடுத்து மண்டுகாசனா சீரீஸில் வந்து நமக்கு 1, 2, 3, 4 ஆசனம் இருக்குது. இந்த மண்டுகாசனாவில் ஃபஸ்ட்டு மண்டுகாசனம் போகிறதுக்கு நம்ம வஜ்ராசனம் வந்துடுறோம். நீங்கள் எங்கேருந்து கொண்டு வரணும்னா தண்டாசனத்திலிருந்தே அவங்கள டீச் பண்ணி கொண்டு வரணும். ஸோ ஸ்ப்ரெட் யுவர் லெக்ஸ் இன் ஃப்ரண்ட் சைட் அண்ட் பெண்ட் யுவர் ரைட் சைட், கீப் யுவர் லெக் இன் த அண்டர் த பட்டக்ஸ் அண்ட் ரைஸ் யுவர் பாடி டு ரைட் சைட் ஆஃப் த ஹீல் அண்ட் தென் அகைன் யூ பெண்ட் யுவர் லெஃப்ட் லெக், கீப் த பேரலல் டு த ரைட் லெக், இப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜென்ட்லி இப்போ நாம் என்ன பண்ணுறோம், மண்டுகாசனம், ரெண்டு கைகளையும் மேக் ஆதி முத்ரா, ஆதி முத்ரா, keep your mudra on the abdominal
and then inhale fully, exhale come down. So head வந்து பின்னாடி ஸ்ட்ரைட்டா பாக்குறோம் நார்மல். ஸோ யாரால போய் தரையில வைக்க முடியுமோ அவங்க வச்சிடலாம். ஒன்ஸ் தரையில வச்சிடோம்னா அவங்க ப்ரீதிங் நார்மலா பண்ணணும். ஒருவேளை தரையில வைக்க முடியலன்னா அவங்க தலையை முன்னாடி ஸ்ட்ரைட்டா எவ்வளவு வைக்கிறாங்க வச்சு ஒரு ப்ரீதிங்கை ஹோல்டு பண்ணிட்டு அவங்க ரிட்டர்ன் வந்துடணும். ஸோ மேலேருந்து எக்ஸேல வரும் பாதியிலே நிற்கிது அப்படின்னா அங்கேயே ஹோல்டு பண்ணி ரிட்டர்ன் போயிடுறோம். ஸோ ஒருவேளை தலையை போய் நீங்கள் ஹெட்டை கொண்டு போய் தரையில் வச்சிடறீங்க அப்படின்னா தரையில் வச்சுட்டு ப்ரீதிங் நார்மலாக ப்ரீத் பண்ணுறீங்க. ஸோ ஒரு நிமிஷம் மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஒரு நிமிஷம் மெயின்டைன் பண்ண வேண்டியதான், எந்திரிக்கக்கூடாது. அவங்க 30 seconds மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா 30 seconds மெயின்டைன் பண்ணணும். ஒருவேளை டைம் நம்மகிட்டே கொடுத்துட்றாங்க, இந்த 2 ஆசனம் 3 ஆசனம் கொடுத்து இந்த 3 ஆசனம் முடிக்கிறது உங்களுக்கு 3 minutes டைம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஸோ ஸ்லோவாக நீங்கள் இப்போ 3 minutes டைம் கொடுத்து 3 ஆசனம் கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோன்னா 3 ஆசனாவும் டப்பு டப்பு டப்புன்னு அந்த இடத்துக்கு போவோம், எழுந்து வந்து அந்த ஆசனம் 3 ஆசனம் ஒரே நிமிஷத்தில் முடிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் அவங்க நோட் பண்ணுவாங்க டைம் மேனேஜ்மெண்ட்ல. ஸோ ஸ்லோவாக பண்ணுங்க, ஒரு ஆசனால் போய் ஹோல்டு பண்ணுங்க, நில்லுங்க, பேலன்ஸ் பண்ணி ப்ரீத் நார்மல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் நார்மல் வரலாம், பதட்டப்படாமல் பண்ணணும். ஸோ மண்டுகாசனம்ங்கிறது நம்ம கம்ப்ளீட்டாக போய் நம்ம வந்து அங்கே போய் ஒரு பொசிஷன் ரீச் ஆனதுக்கப்புறம் ப்ரீத் நார்மல் பண்ணி நாம ரிலாக்ஸேஷன் பண்ணுறோம். நாம பண்ணாதான் நாம இன்னொருத்தருக்கு டீச் பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து உஷ்டாசனா. ஸோ அதே பொசிஷனில் அப்படியே நீங்கள் நீல நிற்கிறீங்க, அவ்வளோதான். கையை ரைஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போய் காலை பிடிச்சாலும் சரி, இல்லை டைரெக்டாக கையை நீங்கள் பின்னாடி எடுத்துகிட்டு போய் பிடிச்சாலும் சரி, உஷ்டாசனத்துக்கு வந்து உங்களோட செஸ்ட் ஓப்பன் ஆகி முன்னாடி இருக்கணும். ஸோ இது பேக்வேர்டு பெண்டிங். ஸோ மண்டுகாசனம் ஃபார்வேர்டு பெண்டிங், அப்படியே பேக்வேர்டு பெண்டிங். ஸோ கான்ட்ராஸ்ட் ஆசனம் என்னான்னு அப்படின்லாம் நீங்கள் கொஸ்டின் தோணும். ஸோ பிடிக்க முடிஞ்சதுனா பிடிச்சிக்கோங்க, இல்லைனா கீழே பிடிங்க, உங்களோட காலை பிடிங்க, இல்லை ஜஸ்ட் கை உங்கள் தொடைக்கு பின்னாடி கையை வச்சுக்கோங்க. வெரி குட். மெயின்டைன் த ஆசன் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ், ப்ரீத் நார்மல் அண்ட் ஸ்லோலி ஃபைனல் யூ கேன் ரிலீஸ் த ஆசன். நீங்கள் கையை கொண்டு வரும்போது லெஃப்ட் லெக்கை கொண்டு வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டை கொண்டு வந்துட்டு திருப்பி ரைட் ஹேண்டை கொண்டு வந்துட்டு நீங்கள் ரிலாக்ஸேஷன் வரலாம். திருப்பி கோ டு அதே வஜ்ராசனத்தில் நீங்கள் போய் உட்காந்துக்கலாம். ஸோ வஜ்ராசனத்தில் இருந்து அடுத்த ஆசனம் போகிறதுனால நம்ம அப்படி கண்டினியூ பண்ணுறோம். ஒரு ஆசனம் தான் இருக்குன்னா நீங்கள் பேஸ் போஸ் அந்த தண்டாசனத்திலிருந்து போயிட்டு திருப்பி தண்டாசனத்தில் நீங்கள் ஆசனம் முடிச்சிட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அம்மா வாழ்க்கை அப்படின்னா டைம் தேங்க்யூ சார். ஸோ வஜ்ராசனத்துக்கு வந்துட்டு நீங்கள் தண்டாசனம் வரணும். இப்போ நம்ம அடுத்துக்கு அப்படியே போகலாம். சசங்காசனம் உஷ்ராசனம் பண்ணது இப்போ நம்மக்கிட்ட சிம்பிளாக கேட்கலாம். அடுத்தடுத்த ஆசனம் இவங்க சிலபஸ் அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆசனாவுக்கு இன்னொரு ஆசனம் கான்ட்ராஸ்ட் ஆசனம். யாருக்காவது வஜ்ராசனம் சிரமமாக இருக்குன்னா நீங்கள் நார்மலாக சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க, மற்றவங்களாம் பர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ வஜ்ராசனத்திலேருந்து ரெண்டு கையும் ரைஸ் பண்ணுறோம். இன்ஹேல் ரைஸ் யுவர் போத் ஹேண்ட்ஸ் அண்ட் எக்ஸேல் கம்ப்ளீட்லி பிரிங் யுவர் ஹேண்ட்ஸ் டு த ஃப்ளோர். கீப் யுவர் ஹேண்ட்ஸ் ஆன் மேட், கீப் யுவர் ஹெட் ஆன் த மேட். Maintain the asana for few seconds, relax. This is a relaxation asana in sitting asanas, Vajrasana series. You can maintain the asana for few seconds in the asana. If you feel uneasy, any discomfort, you can release the asana without my instruction. Otherwise, you can maintain the asana for few seconds. Breathe normally. Slowly inhale, raise your hands and your body, come to the Vajrasana. Bring your hands while exhaling and the hands down. So release your Vajrasana, release your leg, stretch your left leg front, then right leg front. ஸோ வஜ்ராசன சீரீஸில் நமக்கு 4 இருக்குது. இந்த வஜ்ராசன சீரீஸில் அப்படியே ஆல்டர்னேட்டிவ் அந்த கான்ட்ராஸ்ட் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக கேட்குறாங்க, உஷ்ராசனத்துக்கு நீங்கள் என்ன கான்ட்ராஸ்ட் கொடுப்பீங்க அப்படின்னா அந்த உஷ்ராசனத்துக்கு அங்கே அப்படியே சசங்காசனம் கொடுத்து நம்ம முடிச்சுக்க வேண்டியதுதான். ஃபைனல் உத்தான மண்டுகாசனா. உத்தான மண்டுகாசனா, கோ டு த வஜ்ராசனா. எப்படி கோ டு, நான் இப்போ கோ டு த வஜ்ராசனான்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் எப்படி சொல்லக்கூடாது. சிட்டு இந்த தண்டாசனா,
bend your right leg, keep under the buttock. Then again, you left your left leg, keep your left leg to parallel to the right leg. Straighten up your body, neck and head. Inhale, raise your both hands. Just bend your both hands back side of the shoulder. உங்களோட கழுத்துக்கு பின்னாடி உங்க கையை ரெண்டும் பெண்ட் பண்ணி நீங்க வச்சுக்கிறீங்க. உங்களுடைய கை வந்து உங்களுடைய ஹெட்டுக்கு பின்னாடி போற மாதிரி நீங்க வச்சுக்கிறீங்க. வெரி குட், அவ்வளவுதான். திஸ் இஸ் உத்தான மண்டுகாசனா. உத்தானனா மேல, மண்டுகாசனம்ங்கிறது ஏற்கனவே தெரியும். ஸோ மண்டுகாசனம்ங்கிறது நம்ம ஃபார்வர்ட் பண்ணியிருப்போம், இது பேக்வேர்டு இருக்கு, அவ்வளோதான். ஸோ சசங்காசனம் ஒரு ஃபார்வர்ட் பெண்டிங், இது அப்படியே பேக்வேர்டு. ஸோ அது இப்போ சசங்காசனத்துக்கு கான்ட்ராஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா உத்தான மண்டுகாசனம் பண்ணிடலாம். ஸோ இப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஸ்லோவாக கையை வந்து இன்ஹேல் பண்ணி ரைஸ் பண்ணி எக்ஸேல் பண்ணி கீழே கையை கொண்டு வந்துடுறோம். ஸோ நம்மளோட வஜ்ராசனத்தை ரிலீஸ் பண்ணிக்கிறோம். வாழ்ந்து வளர்ந்தாங்க பின்னாடி கொஞ்சம் நெக்ஸ்ட் ஆசனா பச்சி மோத்தான் ஆசனா. பக்ஷி மீன்ஸ் பக்ஷம், பூர்வ பக்ஷம் உத்தர பக்ஷம் சொல்லலாம். பக்ஷி மீன்ஸ் பேக் சைடு. உத்தான அப்படின்னா பக்ஷி, மோத்தானா அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரெச்சஸ் ஆசனா, அதாவது வெஸ்ட் சைடுன்னு பேர். பச்சி மோத்தான் ஆசனா அப்படின்னு சொன்னால் வெஸ்ட் சைடு. வெஸ்ட் நம்ம உடம்புக்கு ஈஸ்ட் வெஸ்ட் இருக்கா சார்? நம்ம உடம்புக்கு மேற்கு பக்கம் அப்படின்னு சொன்னால் பின் பக்கம், அதாவது நம்மளுடைய கால் ஃபிங்கர்ல இருந்து டோஸ்ல இருந்து பின்பக்கமாக இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸும் வந்து இதில் ஸ்டிச்சஸ் ஆகுதான். அதனால தான் இதுக்கு பச்சி மோத்தானாசனான்னு பேர். ஸோ பச்சி மோத்தானாசனா நீங்கள் டீச் பண்ணும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ரெண்டு வேர்டை பிட்டை போட்டிங்கன்னா ஓஹோ அப்படின்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ பச்சி மோத்தானாசனா அப்படிங்கிறத வந்து தண்டாசனிலேருந்து சிட்டிங்கில் ஃபார்வர்ட் பெண்டிங்கில் பண்ணக்கூடியது. ஸோ இன்ஹேல், பிரிங் யுவர் ஹேண்ட்ஸ் over the head, breathe normal, inhale fully and exhale, come down, grasp your toes, big toes or your legs. Now again exhale and bring your head to forehead to knees. ஓகே, உங்களால் முடியலன்னா நீங்கள் மேலையும் கீழே ஆடிட்டு இருக்க வேண்டாம். எவ்வளோ போக முடியுதோ அவ்வளோ போயிட்டு தலையை மட்டும் நீங்கள் கீழே ட்ராப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அதே போதுமானது. ஸோ உங்களுக்கு எங்கே பெயின் இருக்கோ அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிக்கோங்க, அந்த ரிலாக்ஸேஷனில் உட்காருங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஸ்திர சுகம் ஆசனம். ஸோ மெயின்டைன் த ஆசன், பச்சை மோத்த ஆசனம் கண்டிப்பாக உங்களை ஒரு நிமிஷம் மெயின்டைன் பண்ண விட்டுருவாங்க. ஸோ இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு 30 seconds மெயின்டைன் பண்ணுங்கள். So this is a forward bending asana. This is very good for the abdominal organs. This is a diaphragmatic beneficial asana. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சொல்லலாம். யார் பண்ணக்கூடாது, ப்ரிகாஷன்ஸ் என்ன பண்ணணும் ஆசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ எனி அப்டாமல் சர்ஜரி ஆர் மென்சுரேஷன் ஆர் ப்ரெக்னன்சி மஸ்ட் பி அவாய்ட் அதர் ஸ்கேன் பர்ஃபார்ம் த ஆசனா, இப்படி ப்ரிகாஷன் சொல்லியிருக்கணும். ஓகே, ஸ்லோலி இன்ஹேல் அண்ட் ரைஸ் யுவர் போத் ஹேண்ட்ஸ், ஸ்ட்ரெயிட்டன் அப் and exhale while relax your, bring your hand sideways. So pachi mottanasana. இதுக்கு contrast asana பூர்வ உட்டான ஆசன. ஃப்ரம் த பேஸ் போஸ், உங்களோட கைக்கு உங்களோட ஹிப்புக்கு பக்கத்தில் பின்னாடி இருக்கு, ஃபிங்கர்ஸ் வந்து அவுட் ஸ்டிச், ஃபிங்கர்ஸ்லாம் வெளிப்பக்கமாக இருக்கு. ஸோ ஒரு லெக்கு மட்டும், கொஞ்சம் ரெண்டு லெக்கும் பக்கத்தில் பெண்ட் பண்ணி பக்கத்தில் வைங்க. பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் இல்லை, கொஞ்சம் தூரத்தில் பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கால் லெக்கு கொஞ்சமாக பெண்ட் பண்ணி வைங்க. உங்களோட ஹிப்பை ரைஸ் பண்ணுங்க. உங்களோட கை வந்து கை வச்சு ஹிப்பை ரைஸ் பண்ணுங்க. வெரி குட், அவ்வளோதான். இப்போ உங்களோட காலை ஸ்டிச் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துருங்க. முன்னாடி மெதுவாக உங்களோட காலை ஒன் பை ஒன்னாக முன்னாடி நகர்த்தி கொண்டு வாங்க. என் பாடி வெயிட் ஃபுல்லாக இருக்கும், டப்புன்னு கீழே விட்டுறாதீங்க. வெரி குட், உங்களோட ஹிப்பு காலு ஸ்ட்ரெயிட்டாக எல்லாம் ஒரே லைனில் இருக்கிற மாதிரி கொண்டு வாங்க.
பூர்வ உட்டான் ஆசனம். ஸோ ஒரு பிளாங்க் போஸ் நாம பண்ணும்போது, பிளாங்க் போஸ் வந்து சூரிய நமஸ்காரத்தில் பண்ணுவோம், அதனுடைய ரிவர்ஸ் சைடு. வெரி குட். ஸோ கால் பெண்ட் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக உங்களோட பாதங்கள் இருந்து அப்படியே ஃபுல்லாக இருக்கும். ஸ்லோலி ரிலீஸ் யுவர் ஆசன். உங்களோட ஹிப்பை கொண்டு போய் மெதுவாக தரையில் வச்சுடுங்க. ஸோ பேஸ் போஸ்க்கு வந்துடுங்க. ஸோ பூர்வ உட்டான ஆசனா, பிளாங்க் போஸ் ஈவனாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களோட கால் ஃபிங்கர் வரைக்கும் தரையில் இருக்கும், கை ஃபிங்கர் இருக்கும், கால் பாதமும் கை பாதம் மட்டும் தரையில் இருக்கும், மீதி எல்லாம் பிளாங்க்ல இருக்கு. பச்சிமோத்தான ஆசனாவுக்கு கான்ட்ராஸ்ட் ஆசனாவா சிலபஸ்ல இருக்கு. அடுத்து வக்கராசனா, இதே ஆசனால் இப்படி இருக்கு வக்கராசனா. இது ரொம்ப ஈஸியான ஆசனா. ஸோ பெண்ட் யுவர் ரைட் நீ, கீப் த லெஃப்ட் நீ. வக்கராசனா ஸ்ட்ரைட்டா வைங்க, உங்களோட ரைட் லெக்க மடிச்சு உங்களோட முட்டி பக்கத்துல வைங்க, அவ்வளவுதான். எந்த கால் மடிச்சிருக்கோமோ அந்த கால் பக்கம் இருக்கிற கை பின்னாடி இருக்கு, அப்படியே இருக்கு, அதை சேஞ்ச் பண்ண வேண்டாம். இப்போ லெஃப்ட் லெக், லெஃப்ட் ஹேண்டு, ஸோ ஆப்போசிட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டை ரைஸ் பண்ணி கிராஸ் ஓவர் த நீ, கிராஸ் ஓவர் பண்ணி நிதானமாக நம்ம பிடிச்சிக்கிறோம். இப்போ நீங்கள் டேர்ன் பண்ணவே, நான் டேர்ன் பண்ணவே சொல்லலை. ஸோ முன்னாடி வந்து நீங்கள் கையை மட்டும் கொண்டு வந்து காலை பிடிக்கிறோம், கிராஸ் பண்ணி நார்மல் ப்ரீத். எக்ஸேல் டர்ன் யுவர் பாடி அண்ட் நெக் டு த ரைட் சைட். ப்ரீத் நார்மல், மெயின்டைன் த ஆசன் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ். If you feel any discomfort or uneasy, you can release your asana without my instruction. Otherwise, you can maintain the asana. Just 30 seconds more, maintain the asana, breathe normal. Slowly inhale, straighten up your body and raise your left leg. Exhale, bring your hands down. Stretch your right leg. Now bend your left leg, keep your foot on near to right knee. Very good. Inhale, rise your right hand, cross over the knee, left knee, and grasp your toes or foot or leg. Breathe normal. Inhale fully, exhale turn to the left. See the left side. This is twisting asana. Maintain the asana. Breathe normal. This is very good asana for diaphragmatic and abdominal and constipation. Slowly inhale, straighten up. Release your right hand and exhale down. Release your left, stretch your left leg. ஸோ இது போல் நீங்கள் ஸ்லோவாக இது பண்ணணும். இதில் ப்ரிகாஷன்ஸ் வந்து ப்ரெக்னன்சி, ஹெவி சர்ஜரி, மென்சுரேஷன் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கலாம். அடுத்து அர்த்த மச்சேந்திராசனா, இதே தான், ஸ்மால் வேரியேஷன் தான். பெண்ட் யுவர் ஸ்ட்ரைட், பெண்ட் யுவர் ரைட் லெக், கீப் ஆப்போசிட் சைட் ஆஃப் த லெஃப்ட் லெக். வெரி குட், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து கை அப்படியே இருக்கு பிராரம்பிச்சதுலேருந்து. ரைஸ் யுவர் லெஃப்ட் ஹேண்ட், கிராஸ் ஓவர், சாரி ஒரு நிமிஷம், இதுக்கு முன்னாடி இந்த காலம் மடக்கும். ஸோ பெண்ட் யுவர் ரைட் லெக் ஆல்சோ, கீப் இன் த அண்டர் லெஃப்ட் சைட் ஆஃப் த பட்டக்ஸ். ஓகே, நவ் ரைஸ் யுவர் ரைட் ஹேண்ட், கிராஸ் ஓவர் த நீ. ஸோ இது ரொம்ப டஃப்பாக இருக்கா, ரொம்ப ஈஸி பாருங்கள். எவ்வளவு திரும்ப பாருங்க, நான் சொல்றேன் அக்கா பண்றதுதான். ஸோ நம்ம காலை வந்து இப்படி இருக்கோம், ஒரு பொசிஷன்ல இருக்கோம், காலை மடிச்சு வைக்கிறோம், வக்கராசனத்துக்கு அதே சேம் சைடு வச்சுக்கிறோம், அர்த்த மச்சேந்திரத்துக்கு ஆப்போசிட் சைடுல வைக்கிறோம், இந்த காலை மடக்கி பட்டக்ஸ் கீழே வச்சிடறோம். ஸோ எந்த கால் மடக்கிருக்கோமோ அந்த கை பின்னாடியே இருக்குது. இதிலேருந்து நீங்கள் முதல்ல ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்து இந்த காலை இப்படி கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் பண்ணி இப்படி பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி பண்ணும்போது உங்களோட கால் இப்படி நல்லா இதை வந்து ஃபுல்லே வரட்டும், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்படி இருக்குது. ஸோ ஆப்போசிட் கையை ரைஸ் பண்ணி இதை கொண்டு போய் க்ராஸ் பண்ணி வச்சுட்டு இதை பிடிச்சதுக்கப்புறம் தான் நாம் நார்மல் ப்ரீத் பண்ணி எக்ஸைட் பண்ணி டர்ன் பண்ணுறோம்.
ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணி ஃப்ரண்ட்ல வந்து கையை ரைஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ முதல்ல பட்டக்ஸ் கீழே இருக்கிற காலை எடுத்து வந்துடுறோம். எப்படி போனோமோ அதே மாதிரி தான் ரிவர்ஸில் வரும். ஸோ அதன் பிறகு ஆப்போசிட்டில் பண்ணும்போது இந்த காலை மடக்கிறோம், எடுத்து பின்னாடி பக்கம் வச்சிடுறோம், இந்த காலை மடக்கிறோம். மடக்கும்போது இந்த கால் மடங்கி இருக்கிற பக்கம் பின்னாடி இருக்குது, ஆப்போசிட்டில் இருக்க ரைஸ் பண்ணுறோம், ஹேண்டை ரைஸ் பண்ணுறோம், க்ராஸ் பண்ணி இந்த காலை போய் பிடிச்சிக்கிறோம். பிடிச்சதுக்கப்புறம் நம்ம நீங்கள் ஒரு எக்ஸேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டர்ன் பண்ணி பின்னாடி பார்க்குறோம், ரிலீஸ் பண்ணிக்கிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஹர்த மச்சேந்திராசனா எல்லாருக்கும் பண்ண தெரியும், பட் கமாண்ட் மட்டும் நீட்டாக கொடுக்கணும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் கமாண்ட் கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் தான் கிங்கு. ஸோ கோமுகாசனம் வீர தியான ஆசனத்திலிருந்து பண்ணணும். ஸோ கோமுகாசனம் எல்லாருக்கும் தெரியும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெண்ட் யுவர் ரைட் லெக், ரைட் லெக் பெண்ட் அண்ட் லெஃப்ட் லெக் பெண்ட் கிராஸ் ஓவர் த, வெரி குட். ஸோ எந்த லெக் நமக்கு மேலே இருக்கோ, நீங்கள் எந்த பொசிஷன் லெஃப்ட் ரைட்டு நீங்கள் எது வேணால் எடுக்கலாம், எந்த நீ வந்து மேலே இருக்கோ அந்த கையை நீங்கள் மேலே ரைஸ் பண்ணி பெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு கை ஃப்ரீயாக இருக்கும், அந்த கையை சைடில் கீழே கொண்டு போயிட்டு, ஆமாம். ஸோ எந்த நீங்கள் லைட் ரைட்டு லெஃப்ட் எது வேணால் பண்ணுங்கள், ஒரு போஸ்டர்ஸ் தான் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும். ஸோ கை மட்டும் பார்த்துக்கோங்க, எந்த கால் மேலே இருக்கோ அந்த கை கொண்டு போகணும். இப்போ உங்களோட தலையெல்லாம் நேராக வச்சு கொஞ்சம் வச்சு நார்மலாக ப்ரீத் பண்ணுறோம். ஹோமகாசனம் டர்ன் பண்ணி பின்னாடி பக்கம் கை இன்டர்லாக் பண்ணியிருக்கான்னு காட்ட சொல்லுவாங்க. ஸோ ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணி நம்ம கை ரெண்டு கொண்டு வந்து வீர தியான ஆசனம் உட்காடுறோம். கைகளை ரெண்டு கைகளை கொண்டு வந்து முன்னாடி நம்மளோட ஆசனம், இந்த ஆசனால. ஸோ இந்த வீர தியான ஆசனம் உட்காந்து அதுக்கப்புறம் நம்ம ரிலீஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ கால்களை ரிலீஸ் பண்ணி வரோம். ஸோ கோமுகாசனம் இது வந்து வக்கராசனம், மச்சேந்திராசனம் வந்து ட்விஸ்டிங்கு, கோமுகாசனம் வந்து பேக் ஸ்ட்ரெச்சு. தியரியில் கேட்டிருந்தாங்க கோமுகாசனம் வந்து ஆஸ்துமாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஸோ இதை வந்து இதில் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க தெரப்பியூட்டிக் ஆஸ்பெக்டில். ஸோ கோமுகாசனம் வந்து ஏன் ரெஸ்பிரேஷன் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறத கொடுக்கறதுக்காக. அப்புறம் ஸ்பைனல் ஸ்டிச்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு க்வெஸ்சன் கேட்டிருந்தாங்க. ஸோ அடுத்து மக்கராசனா, மக்கராசனம் அப்படின்னு சொன்னால் இப்போ இவ்வளோ நேரம் பண்ணியிருக்கோம், இந்த ஆசனெல்லாம் ரிலீஸ் பண்ண போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மக்கராசனம் போயிட்டு ஃபஸ்ட்டு இப்போ சிட்டிங்கில் இருக்கிறதெல்லாம் பண்ணி முடிச்சு நமக்கு ரிலாக்ஸேஷன் வேணும்னா போகும்போதே மக்கராசனம். மக்கராசனம் இப்போ நீங்கள் இருக்கிற ஆசனத்துலேருந்து வஜ்ராசனம் போகிறோம், அப்படியே கொஞ்சம் முட்டி போட்டு நிற்கிறோம். ஸோ கைகளை ரெண்டு முன்னாடி கொண்டு வரோம், போட்டு காலை நீங்கள் ரைட் பேக் லெஃப்ட் பேக் கோ டு த ப்ரோன் பொசிஷன். உங்களோட ஃபீட் அஃபார்ட், உங்களோட அவுட் ஃபீட்டு ஃபிங்கர்ஸ்லாம் வெளிப்பக்கமாக சாஞ்சிருக்கு, கைகளை வச்சுருக்கோம், தலையை மட்டும் திருப்பிக்கோங்க. ஸோ கைகளை வந்து ரெண்டு கைகளையும் ஒரு கை மேலே ஒரு கை நீங்கள் சப்போர்ட்டுக்கு வச்சுட்டு அது மேலே தலையை ஒரு பக்கம் வச்சு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் மக்கராசனம், ரிலாக்ஸ். சேம் பிகம் அவர் யுவர் toes to head, relax, become aware of your toes and foot, ankles, calf muscles, knee joints, thighs, hip, abdomen, chest, shoulders, hands, back of the body, head. Head to toes, toes to head, relax, relax, relax. From the Makarasana, we can perform Bhujangasana. Release your Makarasana, bring your hands sideways of body. ஸோ ரெண்டு கைகளும் சைடில் கொண்டு வந்துடலாம். சின் ஆன் த மேட், சின் ஆன் த மேட், போத் லெக்ஸ் டுகெதர்,
toes out, toes out, very good. Bhujangasanam, now we perform. Bring your both hands to the near to chest. Exhale fully, உங்களோட forehead கொண்டு exhale fully and your forehead on the mat. Now inhale, rise up your head, chest, stomach, pelvic bone வந்து தரையிலே இருக்கட்டும். Maintain the asana. This is a bhujangasana. Anyone having lumbar spondylitis or any back pain, this is very useful asana for the lumbar spondylitis, cervical spondylitis. This is a lower abdominal stretches. Kai stretcher bend. Bend that. Bend. Yeah, very good. All right. So slowly exhale and come down. Keep your forehead on mat. Forehead on mat. Very good. Release your hands. உங்களோட கைகளை கொண்டு போய் அங்கே முன்னாடி வச்சிடுறோம். சாரி, சைடில் வழக்கமாக ப்ரோன் போஷனுக்கு நீங்கள் கைகளை வந்து பாம்ஸ் வந்து தரையில் இருக்குது. இப்போ உங்களோட சின் ஆன் த மேட். ஸோ இப்போ ப்ரோன் போஷன். ஸோ நெத்தியில் வச்சு மேலே ரைஸ் பண்ணுறோம், திருப்பி நெத்தியில் வச்சு நம்ம ரிலீஸ் அந்த ஆசனம் முடிக்கிறோம். ஸோ எப்படி போகிறோமோ அப்படியே வரும். இப்போது நம்ம வந்து புஜங்காசனம் வந்து அப்பர் பேக் ஸ்பைன், அப்பர் ஸ்பைனுக்கு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து லோயர் பேக் நம்ம பண்ண போகிறோம். ஸோ சலபாசனம், சலபாசனங்கிறது லோயர் பேக்கில் நமக்கு எஃபெக்டை கொடுக்கக்கூடியது. ஸோ ரெண்டு லெக்ஸையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். டோஸ் அவுட்டில் இருக்குது. ரெண்டு கைகளையும் கொண்டு வந்து உங்களோட தைக்கு அடியில், ரெண்டு தைக்கு அடியில் கையை சப்போர்ட் கொடுத்துக்கலாம். ஸோ ப்ரீதிங் எப்படி கவனிக்கிறது? எக்ஸேல் ஃபுல்லி, ஃபோர்ஹெட் ஆன் த மேட் and inhale, rise your, inhale panni hold panikrom, rise your both legs slowly, evlo panna mudiyadho avlo pandrom. ungaloda kaal muttiye bend pannama neenga panikunga, avladhaan. So maintain pandrom indha asana. romba neram maintain panna mudiyadhu. Slowly release. 10 to 15 second neenga maintain pannitave indha asana la neenga success. So bring your hands side. So உங்களோட கைகளை சைடில் கொண்டு வந்துடலாம். தை கடியிலிருந்து வெளியே எடுத்துடலாம். சின் ஆன் த மேட். நவ் தனுராசனா. தனுராசனம் வந்து இப்போ மிட் பேக், அதாவது புஜங்காசனம் ஸ்பைனல் கார்டோட மேல் பக்கம், சலபாசனம் கீழ்ப்பக்கம், தனுராசனம் நடுப்பக்கம் எஃபெக்ட் பண்ணக்கூடியது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அவங்க கேட்பாங்க, என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க இந்த மூணு ஆசனால. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் தான். தனுராசனத்துக்கு வந்து இப்போ ரெடி ஆகலாம். உங்களோட ரெண்டு காலையும் பெண்ட் பண்ணலாம். ரெண்டு காலையும் பெண்ட் பண்ணி உங்களோட கையில் போயிட்டு காலை கிராஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களோட ஃபோர்ஹெட் வந்து தரையில் வச்சுட்டு எக்ஸேல் ஃபுல்லி அண்ட் இன்ஹேல் பண்ணிட்டே நீங்கள் உங்களோட லெக்கு பின்னாடி ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பாடி ரைஸ் ஆகி மேலே தனுர் வந்துடும். தனுராசனம், வெரி குட். மெயின்டைன் த ஆசன் ஃபார் ஜஸ்ட் 10 seconds. ப்ரீத் நார்மல். சாதாரணமாக 30 seconds மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ டென்ஷன் ஒரு 10 செகண்ட் நீங்கள் பண்ணி மெயின்டைன் பண்ணி பழகிக்கோங்க. ஸ்லோவாக எக்ஸேல் அண்டு பிரிங் டவுன் ஃபோர்ஹெட் ஆன் த மேட். ரிலீஸ் யுவர் லெக்ஸ். கீப் யுவர் ஹேண்ட் சைட் அண்டு சின் ஆன் த மேட். நவ் உங்களோட கைகளை கீழே கொண்டு வந்துட்டு மறுபடியும் மக்ராசனை வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரண்ட் பொசிஷனில் முடித்த உடனே நமக்கு அடுத்து சுப்பைனில் போயிட்டு இதே பொசிஷனில் அடுத்து ஆசனா இருக்குது அப்படின்னா, இப்போ நமக்கு எங்கெல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, இப்போ ப்ரோன் பொசிஷனில் இருக்கிற ஆசனா எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, இன்னும் இதில் ஆசனா இருக்குன்னா நம்ம இந்த பொசிஷன்லேயே மகராசனை கொடுக்கலாம், முடிஞ்சிருச்சு. அடுத்து சுப்பைன் போஸில் நம்ம கொடுக்க போகிறோன்னா படுக்க வைக்கும் போதே நம்ம வந்து இவங்களை
சூப்பைனுக்கு கொண்டு போயிடலாம். ஸோ மலாக்கா படுத்து வச்சுக்கிறது, பேக் ஆன் த மேட்டு. ஸோ நீங்கள் டர்ன் யுவர் பாடி டு சூப்பைன். ஸோ நீங்கள் படுத்திருந்தே உருண்டுப்பீங்க நார்மலாக எனக்கு தெரியும், ஆனால் ப்ரோனில் இருந்து சூப்பைனுக்கு போதுன்னா படுத்திருக்கிற பொசிஷன்லேயே அப்படியே உருண்டுக்கிறது இல்லை. ஸோ ப்ரோனில் இருந்து எந்திரிச்சு உக்காந்து சிட்டிங்க்கு வந்து சிட்டிங்கில் இருந்து நாம் காலை ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்டாசனத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சூப்பைனுக்கு போகணும். ஸோ இந்த பொசிஷன்லையும் நீங்கள் மக்ராஸ் இப்போ ப்ரோன் பொசிஷனில் பண்ண ஆசனம் பண்ண உடனே நீங்கள் பவன முக்தாசனா சீரீஸ் அண்ட் இட்ஸ் வேரியேஷன். பவன முக்தாசனா சீரீஸ், ஸோ இதில் நிறைய வேரியேஷன் இருக்கு. இதில் பவன முக்தாசனா கேஸ் ரிலீஸிங் போஸ் ஆசனாவோட மீனிங் கேட்கலாம். ஸோ நீங்கள் பண்ணுறது வந்து லெஃப்ட் லெக் பண்ணுறோம், சாரி ரைட்டில் பண்ணுறோம், அப்புறம் லெஃப்டில் பண்ணுறோம், அப்புறம் போத்து. இது மூணு நம்ம பண்ண வேரியேஷன் கேட்டால் இந்த மூணு பண்ணவே போதுமானது. ஸோ பெண்ட் யுவர் ரைட் லெக், கிராஸ்ப் யுவர் ரைட் நீ, பிரீத் நார்மல், இன்ஹேல் ஃபுல்லி அண்ட் எக்ஸேல் ரைஸ் யுவர் ஹெட், ட்ரை டு டச் யுவர் நீஸ், மெயின்டைன் தி ஆசன் ஹியர், பிரீத் நார்மல், கேஸ் ரிலீஸிங் போஸ் இஸ் திஸ் இஸ் எ வெரி குட் ஆசனாஸ் ஃபார் த அப்டாமல் அண்ட் த டயபெடிக் அண்ட் ஸ்லோலி ரிலீஸ் யுவர் இன்ஹேல் வைல் என்ஹேல் ரிலாக்ஸ். கான்ட்ரா இண்டிகேஷன், எனி அப்டாமல் சர்ஜரி ஆர் மென்சுரேஷன் ஆர் பிரெக்னன்சி மஸ்ட் பி அவாய்ட், அதர்வைஸ் யூ கேன் பெர்ஃபார்ம். நவ் சேஞ்ச் யுவர் லெக்ஸ், ரைட் லெக் சாரி லெஃப்ட் லெக் பெண்ட், கிராஸ்ப் யுவர் லெஃப்ட் நீ, இன்ஹேல் ஃபுல்லி அண்ட் எக்ஸேல் ஃபுல்லி, ரைஸ் யுவர் ஹெட், ட்ரை டு டச் யுவர் நீஸ் வித் ஃபோர் ஹெட், மெயின்டைன் த ஆசன். Inhale, relax. Now bend both legs. Grasp your both legs together. Interlock your fingers. Inhale and exhale completely and raise your heads. Touch your knees with the forehead. Maintain the asana for few seconds. Breathe normal and slowly inhale and release your asana. So, Bhavana Muktasana series. அடுத்து உட்டான பாதாசனா. உட்டான பாதாசனா இஸ் நத்திங் பட் 30 degree. ஸோ எக்ஸேல் ஃபுல்லி அண்ட் இன்ஹேல் ரைஸ் யுவர் போத் லெக்ஸ் டுகெதர் ஜஸ்ட் 1 feet ஆர் 1.5 feet ஹைட். ரொம்ப ஹைட்டாக தூக்கக்கூடாது, சும்மா கொஞ்சம் தான் தரையிலிருந்து ஒரு 1 feet தூக்குனீங்கன்னா உட்டான பாதாசனா. ரிலீஸ் எக்ஸேல் அண்ட் ரிலீஸ். அடுத்து அர்த்த ஹாலாசனா, அதாவது 90 degree. எக்ஸேல் ஃபுல்லி அண்ட் இன்ஹேல் ஹோல்ட் ரைஸ் யுவர் போத் லெக்ஸ் 90 degree. மெயின்டைன் த ஆசன் ஃபார் 1 minute அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் உடனே ரிலீஸ் பண்ணிடுவோம் ஏன்னா டைம் ஆக போகுது. Slowly exhale and relax. Now Chedu Bandhasana, just bend your knees, raise your hip, give your hand support under the hip. Once நீங்கள் அந்த சப்போர்ட் கொடுத்து நீங்கள் சப்போர்ட் கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட காலை முன்னாடி கொண்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக பண்ணி நீட்டிடுறீங்க. பிரிட்ஜ் போஸ், சேது பந்தாசனா. ஓகே, நீங்கள் காலை வந்து பெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதனோட வேரியேஷன் நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் இதாக இருக்குது, நான் கொஞ்சம் நாளைக்கு நான் செஞ்சு காட்டிடுறேன்.
காலை பெண்ட் பண்ணி இடுப்புக்கு அடியில் கையை கொண்டு போயிட்டு நீங்க கொஞ்சம் அக்கா கிட்ட அந்த நவர்களை அக்கா கொண்டு போடணும். நீங்க இங்க வாங்கக்கா ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா அவங்க பண்ணிடுவாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே உங்களோட ஆசனம் நீங்க கமந்து படுத்த இந்த ஆசனம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்க அக்கா இப்படி இப்படி இந்த கிராஸ்ல படுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தேங்க்யூ. இன்னும் கொஞ்சம் ஓகே ஓகே நான் பண்ணிக்கிறேன், நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். ஓகே உங்களோட காலை கொஞ்சம் பெண்ட் பண்ணி வைங்க. ஸோ ஹிப்பை ரைஸ் பண்ணுங்க. இந்த ரெண்டு கையை சப்போர்ட் கொடுங்க ஹிப்புக்கு இப்படி. ஆ இப்படி கொடுத்துக்கோங்க. வெரி குட். ஒன்ஸ் இந்த பொசிஷன் ரீச் பண்ணதுக்கப்புறம் உங்களோட காலை ஸ்ட்ரைட் பண்ணுங்க. வெரி குட். அவ்வளோதான். திஸ் இஸ் பர்ஃபெக்ட் பிரிட்ஜ் போஸ். திஸ் இஸ் அ சேது பந்தாசனா அக்கார்டிங் டு த YCB ஆர் அக்கார்டிங் டு த சுவாமிஜி மகாராஜ். ஸோ இந்த பிரிட்ஜ் போஸ் இந்த போஸ் தான் நம்ம ரீச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ மெதுவாக வந்து நம்ம காலை பக்கத்தில் கொண்டு வந்துட்டு பேலன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் நம்மளோட கையை ரிலீஸ் பண்ணி ஹிப்பை கீழே இறக்கிட்டு நம்மளோட காலை நீட் பண்ணிக்கிறோம். ஸோ அவ்வளோதான். சரள மக்ஷி ஆசனா. ஸோ காலை ரெண்டும் மடக்கி அப்படியே கொண்டாந்து நீங்கள் சைடில் வச்சிடுறீங்க. ஸோ சுப்த வஜ்ராசனத்தில் உட்காருவோம் இல்லையா, அதே தான். இல்லை சைடில் வெளியே அவ்வளோதான். இப்போ பண்ண அதே ஆசனாவோட கொஞ்சம் வேரியேஷன் தான். சரள மச்சி ஆசனா உங்களோட கையை கொஞ்சம் ஹிப்பில் கொஞ்சம் ஹிப்பு கீழக்கா இங்கே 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 கொஞ்சம் அப்படி கை கொடுங்க. லெட் மீ டு டச் ஹியர். அவ்வளோதான். ஸோ இந்த கை முழங்கை வந்து கீழே தரையில். ஸோ தலையை வந்து ரைஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கிறீங்க. சரள மச்சி ஆசனா. ஸோ வெரி குட். இப்போ நீங்கள் நிதானமாக தலையை கொஞ்சம் மேலே தூக்கி ரிலீஸ் பண்ணிவிட்டு கையை ரிலீஸ் பண்ணி காலை வெளியே எடுக்கணும். ஸோ சரள மச்சி ஆசனா. நெக்ஸ்ட் ஹாலாசனா சக்கராசனா. உங்களுக்கு தெரியும் ஹாலாசனா கம்ப்ளீட்டா வந்து ஃபார்வர்ட் பெண்டிங், உங்களோட காலை கொண்டு போய் தலைக்கு மேல வைக்கணும். அதனோட கான்ட்ராஸ்ட் ஆசனா உடனே சக்கராசனா வரும், பேக்வேர்ட் பெண்டிங். ஸோ கையை பின்னாடி சப்போர்ட் கொடுத்து நீங்க சக்கராசனா வரணும். அதுக்கப்புறம் சிரசாசனா சவாசனாலாம் நாளைக்கு பண்ணலாம். ஸோ 6:30 ஆயிடுச்சு, இந்த செஷன் நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். ஸோ மெதுவா எழுந்து உட்காந்துக்கலாம். ஸோ இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் நீங்கள் இன்னைக்கு உங்களோட டார்கெட் என்னென்னா இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் எப்படி பண்ணணும் என்ன, இது நேற்றே லெசன் பிளான் போட சொல்லிட்டேன். அடிஷ்னல் பாயிண்ட் எல்லாம் நீங்கள் எப்படி ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கு என்ன சொல்லணும், ஆசனோட மீனிங் என்ன, அதனுடைய அனாட்டமிக்கல் ஃபோக்கஸ், உடம்புல எந்த இடத்துல இது வந்து ஃபோக்கஸ் ஆகுது, இதனோட கான்ட்ரா இண்டிகேஷன் யார் பண்ணக்கூடாது, ஸோ என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உள்ளார வச்சு. ஸோ என்ன பெனிஃபிட் இருக்குது, ஸோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு டாஸ்க் வந்து பழசு ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா அதையும் முடிச்சு வச்சுருங்க. ரெக்கார்ட் ஆகிட்டு ஓகே. பழசு இருக்கக்கூடிய எல்லா டாஸ்க்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி இந்த ஆசனா வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஏன்னா நாளைக்கு இருந்து நமக்கு தியரி, இந்த ஆசனா எல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு அடுத்தடுத்து கமாண்டில் எடுத்த எப்படி இன்றைக்கி சூஷ்மயாமம் பண்ணுறதுக்கு நமக்கு 10 நிமிஷம் ஆச்சோ, அது போல் ஆசனா எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு நமக்கு 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிக்கணும். அதுக்கப்புறம் ஆசனா ஒரு 1/2 hour. ஸோ 40-50 minutes நம்ம இந்த ஆசனா பாட்டை முடிக்கிறோம். மீதி இருக்கக்கூடிய 50 minutes வந்து நாம் தியரிக்கு போகலாம். ஸோ ஆசனா பார்ட்டில் ஓரளவுக்கு ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ராக்டிக்கலாக வந்து இந்த ஆசனா தான் நம்ம சிலபஸில் இருக்குது. அடுத்து இன்னும் நமக்கு எக்ஸ்ட்ரா பிராணாயமா இருக்குது, பந்தான முத்ரா இருக்குது. ஸோ டைம் கிடையாது, 1 month எஃபோர்ட் போடணும். ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். லெசன் பிளான் நேற்று ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு சொன்னேன், எத்தனை பேர் முயற்சி பண்ணீங்க, ஒரு லெசன் பிளான் கூட எனக்கு வரல. ஸோ நேற்று சொன்னதில் ஐஸ்வர்யம்மா மட்டும் வாழ்த்துக்கள்மா வாழ்க வளமுடன், அவங்க மட்டும் எல்லா மந்த்ராஸும் சேன் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஸோ மந்த்ராஸ் உங்களோட சாண்டிங்கெலாம் கம்ப்ளீட் ஆச்சா இல்லையேன்னு எனக்கு தெரியாது. பட் இன்னைக்கோட ஒர்க்கு நேற்றே சொல்லிட்டேன் நான், அன்னைக்கு டாஸ்க் அன்னைக்கு முடியலன்னா அடுத்த நாள் டாஸ்க்கு சேர்ந்து தான் வரும். ஸோ ஒரு இட்லி 4 புட்டு சாப்பிட்லாம், ஒரு இட்லியை ஒன்றா முழுகணும்னு நினச்சிங்கன்னா தொண்டையில் சிக்கிக்கும், என்ன சொல்ல வரன்னு புரிஞ்சிருக்கும். ஸோ ஃபைனல் ப்ரேயர் போகலாம். சிட் இன் எனி மெடிடேட்டிவ் ஆர் கம்ஃபர்டபுள் போஸ்டர்ஸ். மேக் ஷுர் யுவர் ஸ்பைன், ஹெட், நெக் இன் எ ஸ்ட்ரெயிட் லைன். ரிலாக்ஸ் யுவர் ஷோல்டர்ஸ். Keep your fingers in Chin Mudra on knees. Gently close your eyes. Breathe normally. Take a deep breath in and exhale fully. Now take deep breath in and start home 3 times.
ஓம் அசத்தோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா மீர்தம் கமய சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது சர்வேஷாம் சாந்திர்பவது சர்வேஷாம் பூர்ணம் பவது சர்வேஷாம் மங்களம் பவது சர்வே பவந்து சுகினஹ சர்வே சந்து நிராமயாஹ சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷித் துக்க பாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. Feel the nice vibration and the calmness of your mind. Slowly rub your palms, keep on your eyes. Concentrate on your eyes. Slowly open your eyes and remove your palms, see the palms, smile, feel happy, be happy. ரெண்டு கைகளையும் அப்படியே வச்சுக்கிறோம். ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்திக்கிறோம். அப்படியே வந்து தரையில கைகளை வச்சு தலைகளை கொண்டு வந்து தரையில வச்சிடலாம். நம்மளோட ஃபோர்ஹெட் தலையில இருக்கட்டும். கம்ப்ளீட் சரண்டர் டு த மதர், சரண்டர் டு த ஃபாதர், சரண்டர் டு குரு, சரண்டர் டு மதர் நேச்சர். ஸ்லோலி இன்ஹேல் அண்ட் ரைஸ் அப். சேம் பொசிஷன்ல அப்படியே ஸ்டாண்டிங்க்கு வரலாம். Okay, go to right, straight, left, straight, back, front, Hari Om, Hari Om Tat Sat, Hari Om Tat Sat.